அங்கு இஸ்ரவேலர்களின் இனம் அடிமைத்தனத்தின் சுமையில் அழுது புலம்புகிறது. இஸ்ரவேலர்கள் ஒரு காலத்தில் எகிப்து நாட்டில் மதிப்புமிக்க விருந்தினர்களாக இருந்தனர். தங்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதைக் கண்டு அஞ்சும் ஒரு புதிய பார்வோனால் அடிமைப்படுத்தப்பட்டனர். ஒடுக்கப்பட்டும் அடிக்கப்பட்டும் அவர்கள் விடுதலைக்காக கடவுளிடம் அழுது புலம்பி வேண்டினர். புதிதாக பிறந்த ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் வீசும்படி பார்வோன் ஒரு பயங்கரமான கட்டளையிட்டான். புதிதாக பிறந்த ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் வீசுங்கள். எல்லா பெண் குழந்தைகளையும் வாழ விடுங்கள். ஆனால் எபிரேய பெண்ணுக்கு பிறந்த அனைத்து ஆண் குழந்தைகளை கொல்லுங்கள். ஆனால் ஒரு துணிச்சலான தாய் தன் ஆண் குழந்தையை மறைத்து ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில் மிதக்க விட்டாள். தெய்வீக கரங்களால் வழிநடத்தப்பட்டு ஆற்று நீரில் அந்த கூடை மிதந்து பார்வோனின் மகளிடம் வந்து சேர்ந்தது. இந்த குழந்தை ஒரு நாள் எகிப்தின் சிம்மாசனத்துக்கு சவால் விடும் என்பதை அறியாமல் அந்த குழந்தைக்கு மோசே என பெயரிட்டு அக்குழந்தையை தன் குழந்தையாக அவள் வளர்க்க முடிவு செய்தாள். மோசே வளர வளர அவன் தனது உண்மையான பாரம்பரியத்தை அறிந்து கொண்டான். ஒரு நாள் ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேய அடிமையை அடிப்பதை பார்க்கிறான். கோபத்தின் உச்சத்தில் மோசே எகிப்தியனை தாக்கி அவனை கொன்று விடுகிறான். உயிருக்கு பயந்து மோசே மீதியானின் வனாந்தரத்திற்கு தப்பி ஓடினான். மீதியானில் மோசே தஞ்சம் அடைந்து சிப்போராவை மணந்து ஆடு மேய்ப்பவனாக மாறுகிறான். ஆனால் அவனது வாழ்க்கை என்றென்றும் மாறப்போகிறது என்பது அப்போது அவனுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் மோசே தன் மந்தையை மேய்க்கும் போது ஒரு விசித்திரமான காட்சியை காண்கிறான். எரிகின்ற ஆனால் அழியாத ஒரு புதரை காண்கிறான். அவன் அப்பகுதியை நெருங்கி சென்றபோது நெருப்பிலிருந்து ஒரு குரல் அவனை அழைத்தது. மோசே, மோசே, இதோ நான் இங்கே இருக்கிறேன். அருகில் வராதே. உன் செருப்பை கழற்றிவிடு. நீ நிற்கும் இடம் பரிசுத்த பூமி. நான் உன் தந்தையின் கடவுள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் கடவுள். மோசே நடுநடுங்கி கடவுள் பேசுவதை பார்க்க பயந்து முகத்தை மூடிக்கொண்டான். எகிப்தில் என் மக்கள் படும் துயரத்தை நான் கண்டேன். அவர்களை அடிமைத்தனத்தில் தள்ளியவர்களால் அவர்கள் அழுது புலம்புவதை கேட்டேன். அவர்கள் துன்பத்தை உணர்ந்து வருந்தினேன். எனவே அவர்களை